அன்புள்ள தாய் மக்களுக்கு அலெக்ஸோட வணக்கம். வெல்கம் டு ஈஸிவே டெக்னாலஜி. இன்னும் நம்ம பார்க்க போகிற எப்படி ஒரு ஏசி ட்ரெயின் பண்ண போகிறேன்னு ஆட்டோமேட்டட் ஏசி ட்ரெயின். அதுக்கு தேவையான சாதனங்கள் நான் இப்போ சொல்லுவேன். தேவையான ஐட்டம்ஸ் இப்போ ஒரு அக்வேரியம் மோட்டர், சப்மர்சிபிள் அக்வேரியம் மோட்டர். அது ஏசியில் ப்ரொவைட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு சுவிட்ச், மேக்னெட்டிக் ஃப்ளோட் சுவிட்ச். அது 2 ரீதியில் ஒர்க் பண்ணலாம். அது ஒன்று வெள்ளம் தண்ணி கம்மியாக இருந்தால் ஒர்க் பண்ணலாம். ஆனால் கம்மி ஜாஸ்தியாக இருந்தாலும் ஒர்க் பண்ணலாம். அப்படி தான் அதுக்கு என்பிஎன் பிஎன்பின்னு சொல்லுவேன். அதை எப்படி கனெக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் 2 ஓஸு, ஒன்று இன்லெட் ஓஸு, ஒன்று அவுட்லெட் ஓஸு. அதுக்கப்புறம் ஒரு ட்ரான்ஸ்ஃபர் பக்கெட். இங்கே தேவையாக ஒரு கம்ப்ளீட் இதோட ஸ்ட்ரக்சர். ஃப்ளோட் சுவிட்ச், அதுக்கப்புறம் மோட்ரு. இப்படி தான் கனெக்ட் பண்ணலாம். இது ஃப்ளோட் சுவிட்சுக்குள்ளே கனெக்ட் பண்ணி, ஃப்ளோட் சுவிட்சு மெயின்ஸ்லேயே கனெக்ட் பண்ணி, அப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். ஏசின்னு ஃப்ளோட் சுவிட்ச் இண்டிகேஷன் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் டைரக்ட் பம்புலேக்கு ஒர்க் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம சப்மர்ஜ் பண்ணி வச்சுருக்கிறோம். இதுக்கப்புறம் தான் ஃப்ளோட் சுவிட்சும் வைக்கலாம். அப்போ ட்ரெயினோட தண்ணி இதுக்குள்ளே இந்த பக்கெட் எப்படி ஃபுல் ஆகுற, അല്ലെങ്കിൽ எந்த டைமில் ஃபுல் ஆகுற அப்போ தான் இது ஆக்டிவேட் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் மோட்ரு ஒர்க் பண்ணல. அதுக்கப்புறம் தான் தண்ணி வெளியே வருவா. ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இது நம்ம ரெண்டல் ஹவுசஸுக்கு இருக்குது. போர்ட்டபிள் ஏசி எடுக்க. இதுக்கு ஒரு ட்ராபேக் தான் இந்த ட்ரெயின் இல்லாமல். இந்த ட்ரெயின் இருந்தாலும் வெளியே கொடுக்குறேன். அதுதான் ஒரு சின்ன ப்ராப்ளம். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஃப்ளஷ் டெக்னாலஜி மாதிரி இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்குது. இதோட டிஸ்கிரிப்ஷனில் எப்படி இந்த ஐட்டம்ஸ் இண்டிவிஜுவலி பர்ச்சேஸ் பண்ணலான்னு இட்டு இருக்குது. உங்களுக்கு தேவையாக உங்களுக்கு அந்த லிங்கு டச் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணலாம். இதுக்கப்புறம் நான் இது ஏசிகளுக்கு கனெக்ட் பண்ணலாம். தண்ணி எப்போ ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால், ஃபார் எக்ஸாம்பிள் அதை நமக்கு செட் பண்ணலாம். எந்த லொக்கேஷன் இப்போ இந்த மாதிரி ஃப்ளோட்டு மேலே இருக்குது, அந்த மாதிரி தண்ணி ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால் அது ஆக்டிவேட் ஆகி ஒர்க்கு ஆகலை. அதுக்கு தண்ணி பம்ப் பண்ணதுக்கு ஸ்டார்ட் ஆகி இந்த மாதிரி நம்ம வாஷ்ரூம்லேக்கு தான் கொடுத்துருக்கு. இப்போ அந்த மாதிரி பம்ப் ஆச்சு. இந்த மேக்னெட்டிக் ஃப்ளோட் எப்போ கீழே வருவோ அதுக்கப்புறம் தான் மோட்ரு ஆஃப் ஆகும். சிம்பிள் சிஸ்டம் தான், ஃப்ளஷ் மாதிரி இந்த மாதிரி தான் ஒர்க் பண்ணும். உங்களுக்கு இது ரொம்ப காம்ப்ளிகேட்டாக தோணியாச்சு, நான் வேணால் உங்களுக்கு இது பண்ணி தரவா, பரவாயில்லை. அதுக்கு காஸ்ட் இருக்குது. ஆனால் நான் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ லைக் ஆச்சுன்னா லைக் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.